ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மாங்கனி சமையல். இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் தீபாவளி ஸ்பெஷலாக நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரசமலாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இது வெறும் பால் சக்கரை மட்டுமே வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அப்படியே நம்ம ஸ்வீட் கடைகளை வாங்கின மாதிரியே பர்ஃபெக்டாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இனி ஒரு முறை வீட்டில் இந்த ரசமலாய் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இனி எப்பயுமே நீங்கள் கடையில் வாங்கவே மாட்டீங்க. அந்தளவுக்கு இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. சரி வாங்க இப்போ இந்த ரசமலாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ரசமலாய் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பாலை காய வச்சு ரசகுல்லாஸ் ரெடி பண்ணிடலாம். இப்போ அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நான் 1 லிட்டர் அளவுக்கு பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை நல்லா காய வச்சுடுங்க. ஸோ பால் நல்லா ஃபுல் ஃபேட் மில்காக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தண்ணி சேர்க்காத நல்லா திக்கான பாலாக எடுத்துக்கோங்க. அப்போ நமக்கு பன்னீரும் அதிகமாக கிடைக்கும், ரசமலாயும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ பால் லைட்டாக பொங்கி வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இது திக்கான பாலாக இருக்கிறதுனால இது மாதிரி அப்பப்போ லைட்டாக கலந்து விடுங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ பால் இந்தளவுக்கு நல்லா பொங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் நான் மீடியம் சைஸில் 2 எலுமிச்சம்பழத்தோடைய ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துடலாம். பெரிய எலுமிச்சம்பழமாக இருந்துச்சுன்னா நீங்கள் 1 லெமன் ஜூஸ் எடுத்திங்கன்னா போதும். இது சின்னதாக இருக்கிறதுனால நான் 2 அளவுக்கு எடுத்துருக்கேன். பாருங்கள், இது மாதிரி லெமன் ஜூஸை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து கலந்து விடுங்க. இப்போ உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும், பன்னீர் தனியாக தண்ணி தனியாக பிரிஞ்சு வருது. இந்த மாதிரி பால் நல்லா திரிஞ்சு வரணும். இதில் நீங்கள் லெமன் ஜூஸ்க்கு பதில் வினிகர் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் வினிகர் சேர்க்கறதா இருந்தால் ஃப்ளேவர்லெஸ் வினிகர் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது இன்னொரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இன்னும் அந்த பன்னீர் தனியாக தண்ணி தனியாக பிரிஞ்சு வரணும். பாருங்கள், இப்போ உங்களுக்கு பார்க்குற போது தெரியும், தண்ணி தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு, பன்னீர் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் வடித்து எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு சல்லடையை வச்சுட்டு இதுக்கு மேலே இது மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தை விரித்து போட்டுருங்க. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை உள்ளே சேர்த்துடலாம். ஸோ பன்னீர் ரெடியானதும் அதை உடனே தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துக்கோங்க. அந்த சூட்லேயே இருந்துச்சு அப்படின்னா பன்னீர் இறுக்கி போன மாதிரி ஆகிடும். இப்போ இதை பச்சை தண்ணி விட்டு 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் நம்ம லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கிறதுனால பச்சை தண்ணி விட்டு இது மாதிரி 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ரசகுல்லாவில் லைட்டாக அந்த லெமனுடைய புளிப்பு டேஸ்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு 2-3 டைம் நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இந்த துணியை எடுத்து அப்படியே பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி பன்னீரில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இருக்கணும். பாருங்கள், இது மாதிரி நல்லா டைட்டாக பிழிஞ்சுக்கோங்க. நல்லா டைட்டாக கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் பிழிஞ்சிட்டேன். இது அப்படியே ஒரு 5 நிமிஷம் சல்லடைக்கு மேலே வச்சுடுங்க. கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற தண்ணி எல்லாமே வடிஞ்சிடும். அதுக்கப்புறமா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பன்னீரில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடிஞ்சிடுச்சு. இப்போ இதை வேற ஒரு அகலமான பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்துருக்கிற 1 லிட்டர் பாலுக்கு நமக்கு 200லேருந்து 250 கிராம் அளவுக்கு பன்னீர் கிடச்சிருக்கு. பால் எந்த அளவுக்கு திக்னஸாக எடுக்கிறோமோ அதை பொறுத்து பன்னீரோட அளவும் மாறுபடும். இப்போ இந்த பன்னீரை நல்லா உதிர்த்து விட்டுட்டு இது மாதிரி உள்ளங்கையை வச்சு நல்லா அழுத்தி சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. பன்னீர் கொஞ்சம் கூட திரியாக கையில் தட்டுப்படாமல் நல்லா வெண்ணெய் மாதிரி சாஃப்டாக இருக்கணும். ஒரு 5லேருந்து 6 நிமிஷத்துக்கு இது மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம எந்த அளவுக்கு இந்த பன்னீரை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு ரசமலாய் நம்ம வேக வைக்கிற போது நல்லா வெந்து டபுள் மடங்காக கிடைக்கும். இப்போ பாருங்கள், பன்னீரை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. நல்லா வெண்ணெய் மாதிரி இருக்குது. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு எந்த சைஸில் ரசமலாய் வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு இந்த பன்னீரை எடுத்து உள்ளங்கையில் வச்சு கொஞ்சம் கூட வெடிப்பு எதுவும் இல்லாமல் இது மாதிரி நல்லா உருட்டிட்டு இதை லைட்டாக தட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி. இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா பன்னீரையுமே ரெடி பண்ணி தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ எல்லா பன்னீரையுமே நல்லா உருட்டி இது மாதிரி சின்ன சின்ன வடையாக தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எடுத்துருக்கிற பன்னீரில் நான் இந்த சைஸில் 18 ரசமலாய் அளவுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். இது அப்படியே இப்போ ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம்.
அடுத்தது ஒரு அகலமான கடாயில் 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். இப்போ இது கூடவே 4 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துடலாம். நாம் இதில் ரசகுல்லாவை 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா வேக வைக்க போகிறோம். அதனால் தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி உள்ளே சேர்த்துட்டு ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. சர்க்கரை கரைஞ்ச தண்ணி நல்லா கொதி வரணும். இப்போ பாருங்கள், சர்க்கரை கரைஞ்சு தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரசகுல்லாவை உள்ள சேர்த்துடலாம். தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடியே சேர்த்துடாதீங்க. இது மாதிரி தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ரசகுல்லாவை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இது வெந்து டபுள் மடங்காக கிடைக்கும். இப்போ ரசகுல்லா உள்ளே சேர்த்துட்டு கடாயோடைய மூடி போட்டு மூடி இதை மீடியம் ஹீட்டில் 15 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுடுங்க. இப்போ இது வேகிற டைமில் நம்ம அடுத்த சைடில் ரசமலாய்க்கு ரப்டி ரெடி பண்ணிடலாம். இப்போ இது மீடியம் ஹீட்டில் 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். இப்போ ரப்டி பண்ணுறதுக்கு ஒரு அடிகனமான கடாயில் நான் 3/4 லிட்டர் அளவுக்கு பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். ஸோ பால் வந்து நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், தண்ணி சேர்க்காத நல்லா ஃபுல் ஃபேட் மில்காக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மீடியம் ஹீட்டில் நல்லா காய வச்சிடலாம். பாருங்கள், இப்போ பால் லைட்டாக பொங்கி வருது. இப்போ ஒரு கரண்டி வச்சு இது மாதிரி லைட்டாக கலந்து விடுங்க. அந்த ஓரங்களில் தங்குற ஆடையெல்லாம் எடுத்து விட்டு கலந்து விடுங்க. அப்போ தான் நம்ம ரசமலாய் சாப்பிட்ற போது நல்லா க்ரீமியாக இருக்கும். இப்போ இந்த பால் மீடியம் ஹீட்டில் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா சுண்ட காயட்டும். ரொம்பவே அதிக நேரம் வத்திடக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் போல் மீடியம் ஹீட்டில் நல்லா கொதி வந்துச்சுன்னா போதும். இது மாதிரி அந்த ஓரங்களில் தங்குற ஆடையெல்லாம் எடுத்து விட்டு நல்லா காய வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ பால் ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதி வந்து லைட்டாக திக்காயிடுச்சு. இது ரொம்பவே சுண்டா விட்டுடாதீங்க. இது மாதிரி லைட்டாக திக்காச்சுன்னா போதும். இது ஆறுனதுக்கு அப்புறமா நமக்கு இன்னும் நல்லா கெட்டிப்பட ஆரம்பிக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்வீட்னஸ்க்கு ஒரு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ சர்க்கரை சேர்த்துட்டு இது கரையிற அளவுக்கு இது மாதிரி நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு ஒரு வேளை ரசமலாய் நல்லா தித்திப்பாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 1 கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் எடுத்துக்கிற 3/4 கப் சர்க்கரை நமக்கு இனிப்பு அளவாக இருக்கும். இல்லை இனிப்பு குறைவாகவே போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 1/2 கப் சர்க்கரை சேர்த்திங்கன்னா போதும். பாருங்கள், இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ இதில் வாசனைக்காக 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பிஞ்சளவுக்கு குங்குமப்பூவை கொஞ்சமாக சுடுதண்ணியில் ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கேன். இப்போ இதை உள்ள சேர்த்துடலாம். அப்புறம் ஒரு பிஞ்சளவுக்கு ஃபுட் கலர் சேர்க்குறேன். ஸோ இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்லை. சேர்த்துட்டு இப்போ இதில் கொஞ்சமாக பாதாம் அப்புறம் பிஸ்தாவை இது மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. ஸோ ஃபுட் கலர் நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்லை. நம்ம சேர்த்துருக்கிற குங்குமப்பூவே நமக்கு நல்ல கலர் கொடுக்கும். அதே மாதிரி நட்ஸ் வந்து உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம ரப்டி தயாராகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இது ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஆறட்டும். இப்போ இந்த சைடில் நம்ம ரசகுல்லாவும் நல்லா வெந்திருக்கு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ரசகுல்லா நல்லா சாஃப்டாக வெந்து தண்ணியும் ஓரளவுக்கு வத்திடுச்சு. இப்போ இது வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு ஒன்று எடுத்து கையில் நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே அமுங்காமல் இது மாதிரி மேலே வரணும். உங்களுக்கு பார்க்குற போதே தெரியுதில்ல, நம்ம ரசகுல்லா முன்னே இருந்ததை விட நல்லா வெந்து டபுள் மடங்காகி வந்திருக்கு. இப்போ நம்ம ரசகுல்லா நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒன்று ஒன்றா கரண்டியில் எடுத்து இது மாதிரி அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுடுங்க. ரொம்பவே அழுத்தி ஃப்ரெஷ் பண்ண வேண்டாம், ரசகுல்லா உடஞ்சிடும். இது மாதிரி லேசாக ஃப்ரெஷ் பண்ணி அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிடுங்க. இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா ரசகுல்லாவிலையுமே தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ ரசகுல்லா எல்லாத்தையுமே தண்ணியிலேருந்து வடித்து இது மாதிரி தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இது சூடாக இருக்கிற போதே நம்ம ரப்டியில் சேர்க்க முடியாது. கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம ரப்டியில் சேர்த்துடலாம். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ இந்த சைடில் நம்ம ரப்டியும் கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது ஒரு பவுலில் சேர்த்துடலாம். கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரசகுல்லாவையும் சேர்த்துடலாம்.
ஸோ ரசகுல்லாவும் ரப்டியும் சூடாக இருக்கிற போது ஒன்றா சேர்க்காதீங்க. ரசகுல்லா வந்து இருக்கிற மாதிரி ஆகிடும். நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒன்றா சேர்த்துக்கோங்க. இப்போ ரசகுல்லா உள்ளே சேர்த்துட்டு இதை லைட்டாக கலந்து விட்டுட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து நல்லா ஜில்லுன்னு சர்வ் பண்ணினீங்க அப்படின்னா அப்படியே நம்ம கடையில் வாங்குற மாதிரியே ரசமலாய் நல்லா சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை உங்களுக்கு ஜில்லுன்னு வேண்டாம் அப்படின்னாலும் 2 மணி நேரம் கழித்து எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த ரபடியெல்லாம் ரசகுல்லாக்குள்ளே இறங்கி நம்ம ரசமலாய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் 2 மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரசமலாய் சூப்பராக தயாராகிடுச்சு. இது நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கப்புறமா ரப்டி இன்னும் நல்லா திக்காக இருக்குது. நீங்களே பாருங்கள் ரசமலாய் எவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக இருக்குது அப்படின்ட்டு. இதை ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து நம்ம 2-3 நாள் வரைக்கும் கூட வச்சுருந்து சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் இந்த ரசமலாய் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.